ஹாய் ஹலோ வெல்கம் டு தமிழ் நிமி கிரியேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருப்பட்டி டீ எப்படி போடலாம் அப்படின்றத பார்க்கலாம். 2 பேருக்கு தேவையான அளவு கருப்பட்டி டீ போடுறதுக்கு இந்த அளவுகள் எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. 2 டம்ளர் பால் எடுத்துக்கங்க. இது தண்ணி கலந்த பால் தான். இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஸ்ட்ராங் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கோங்க. இது மீடியமாக இருக்கும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு நல்லா டீ தூளை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பால் ஒரு தடவை பொங்கினோடனே நம்ம டீ எடுத்துடக்கூடாதுங்க. ஒரு 4-5 தடவை பொங்கணும். இது போல் பாலை நல்லா பொங்கும்போது பாத்திரத்தை நல்லா அப்படி அப்படியே ஆட்டி விட்டிங்க அப்படின்னா திருப்பி நல்லா பொங்கிட்டுருக்கும். பொங்கி வழியாமல் அப்படியே நல்லா கொதிக்கும். டீ நல்லா கொதிக்க கொதிக்க தான் அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஒரு 3-4 நிமிஷம் அளவுக்கு அந்த மாதிரி கொதிக்கணுங்க. இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்து போட்டும்போது தான் டீயோட மனம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ டீயை நம்ம வடிகட்டியாச்சு. கருப்பட்டியை நம்ம டைரெக்டாக டீயில் அப்படியே சேர்த்தோம் அப்படின்னா பால் திரிஞ்சிரும். அதனால் கருப்பட்டியை தூள் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. நான் மீடியமான சர்க்கரையில் போடுறேன். மீடியமான அளவு கருப்பட்டி போட்டிருக்கேன். இனிப்பு கொஞ்சமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட அப்படின்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் 2 டீஸ்பூன் கருப்பட்டி போட்டிருக்கேன். இது நல்ல சூடு இருக்கும்போது நல்ல கடகடன்னு ஆற்றிடணும். அப்போ தான் கருப்பட்டி நல்லா டீயோட எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரும். நம்ம சர்க்கரை அளவுக்கு ஈஸியாக அது கரையாது. அதனால் நீங்கள் நல்லா சூடாக இருக்கும் போதே நல்லா ஆற்றிடுங்க. ஆற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் குடிக்க போகிறீங்களோ அதில் ஊற்றிக்கங்க. இதில் நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஏலக்காய் கூட நீங்கள் நசுக்கி போடலாம். ஆனால் நான் ஏலக்காய் போடலை. இந்த டீ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மீடியமான இனிப்பில் நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் நிமி கிரியேஷன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.